உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட் 110ல வரக்கூடிய ஏசி மாடல் வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா ஸ்பிளிட் ஏசி மாடல் தான். ஸோ இந்த ஏசி மாடலை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டிப்பா டியூரிங் சம்மர் சீசன்ல வாங்குறதை விட இந்த வின்டர் சீசன்ல வாங்கும் பொழுது பிரைஸ் கட் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கு அப்படிங்கிறத நம்மளால ரியல் டைம்ல ஃபீல் பண்ண முடியுது. ஸோ அதனால இந்த மாதிரியான டைம்ல நீங்க வாங்கி வச்சுட்டு டியூரிங் சம்மர்ல வந்து தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். காஸ்ட் ரேஞ்சும் வந்து உங்களுக்கு குறைவாவே இருக்கும். இந்த ஒரு டன் ஏசி மாடலை பொறுத்த வரைக்கும் 110 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் வந்து தாராளமா நம்ம கன்சியூம் பண்ணலாம். யூஸ் பண்றதுக்கு ரொம்பவே நல்ல கூலிங்கோட இருக்கும். இதிலே வந்து பாத்தீங்கன்னா டுவல் இன்வெர்டர் மாடல், சிங்கிள் இன்வெர்டர் மாடல், ஸ்பிளிட் ஏசி மாடல் இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. சோ இந்த டுவல் இன்வெர்டர் இந்த மாதிரியான மாடலுக்கு போகும்போது காஸ்ட் ரேஞ்ச் கொஞ்சம் அதிகமாகும். பட் இருந்தாலுமே பவர் கன்சப்ஷன் குறைவா இருக்கும். எனர்ஜி ஸ்டார் ரேட்டிங் என்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத பொறுத்தும் கரண்ட் பவர் வந்து பாத்தீங்கன்னா கம்மியா வலிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. கன்வெர்ட்டபிள் 4-in-1 கூலிங் ஏசி சிஸ்டம் வந்து கொடுத்திருக்காங்க. ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன். பொதுவாவே ஒரு 145 வோல்ட்ல இருந்து 290 வோல்ட் வரைக்கும் தான் வந்து ஒரு ஏசிக்கு வந்து பவர் தேவைப்படுது. இந்த ஒரு வோல்டேஜ் ஃபிளக்சுவேஷனுக்குள்ளேயே வந்து வோல்டேஜ் வந்துனே இருந்ததுன்னா உங்களுடைய ஏசிக்கு ஸ்டெபிலைசர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தேவையில்லை. பட் இதை தாண்டி வரும்போது கண்டிப்பா ஸ்டெபிலைசர் அப்படிங்கிறது போடணும் அப்படிங்கறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. 100% காப்பர் வித் ஓஷன் பிளாக் ப்ரொடெக்ஷன்ல வரக்கூடிய ஃபின்ஸ் இருக்க மாதிரியான ஒரு நல்ல ஏசி மாடலை சூஸ் பண்றதும் ரொம்பவே கொடுக்கக்கூடிய காசுக்கு வர்த்தான விஷயமா இருக்கும். எனர்ஜி ஸ்டார் ரேட்டிங் சொன்ன மாதிரி 3 to 5 ஸ்டார்ல இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டா சூஸ் பண்ணும்போது இபி பவரை கொஞ்சம் கன்சியூம் பண்ணும்போது அதிகமா எடுக்காம கம்மியா எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு ஏசி மாடலை பொறுத்த வரைக்கும். பொதுவாக ஒரு ஏசி மாடல் வாங்குறீங்க அப்படின்னா கம்ப்ரஸர் வித் கேஸ் சார்ஜிங்கோட வருதா அப்படிங்கறத பாத்துக்கோங்க. சம் ப்ராடக்ட் வந்து ஒரு சர்டன் லெவல் லைஃப் வரைக்கும் தான் வந்து கேஸ் சார்ஜிங் வந்து உள்ள மெயின்டைன் பண்ணிக்குது. அதுக்கப்புறம் புதுசா நம்ம அதை ரீயூஸ் பண்ணும்போதே வந்து கேஸ் சார்ஜ் ஆக மாட்டேங்குது, ஃபுல்லா கேஸ் போயிடுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க டெக்னீஷியன்ஸை பொறுத்த வரைக்கும். அப்போ ஒரு ஏசி நீங்க வாங்குறீங்க அப்படின்னா இமிடியேட்டா அதை மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வித்தின் ஒரு 6 months குள்ள யூஸ் பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. ரொம்ப லாங் டைம் நீங்க போடும்போது அந்த கேஸ் சார்ஜிங் வந்து குறையறதா நிறைய பேர் சொல்றாங்க. பட் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. பட் ஆக்சுவலா டெக்னீஷியன் வந்து இந்த மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க. R32 இருக்கக்கூடிய கேஸ் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலா சூஸ் பண்ணிக்கோங்க. ஆட்டோ ரீஸ்டார்ட் ஆகக்கூடிய ஃபங்க்ஷன்ல இருக்கக்கூடிய ரிமோட் இருக்கக்கூடிய ஏசி மாடலா சூஸ் பண்ணிக்கோங்க. திடீர்னு பவர் கட் ஆகுதுங்க, அப்ப திரும்ப பவர் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா எங்க விட்டோமோ அங்க இருந்து ரீஸ்டார்ட் ஆகணும். இதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா நைட் டைம்ல இது மிகப்பெரிய அளவுல யூஸ்ஃபுல்லா இருக்கும். டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம எங்கேயாவது ஏசி ஆன் பண்ணிட்டு வெளியே போயிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆயிடும். சோ இதுல ரெண்டு விஷயங்கள் இருக்கு. அதை நீங்க எப்படி யூஸ் பண்ண போறீங்க அப்படிங்கறத பொறுத்து கண்டிப்பா நீங்க பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். டபுள் ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம் வந்து நிறைய ஏசில நம்மளால பார்க்க முடியுது. இது மூலமா ஹார்ம்ஃபுல் பார்ட்டிகல்ஸ்ல இருந்து நம்மளுக்கு ஃப்ரீயான ஒரு ஏர் கிடைக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவுல இது யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸ்லீப் மோட்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. ஆட்டோமேட்டிக்கா அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய டெம்பரேச்சர் செட்டிங்ஸ் வந்து இதுல இருக்கும். 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் 10 இயர்க்கான கம்ப்ரஸர் வாரண்டியும் நம்மளுக்கு இந்த மாதிரியான ஏசி மாடல்ல வந்து கொடுக்குறாங்க. சோ இதை பொறுத்து ஒரு சில நல்ல மாடல்ல நான் எடுத்து வச்சிருக்கேன் 110ல வரக்கூடிய ஏசியை பொறுத்த வரைக்கும். அது என்ன அப்படிங்கறத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். 10th பிளேஸ்ல வால்டாஸ்ல இருந்து வரக்கூடிய 110 ஏசி பத்தி பார்க்க போறோம். ஹை ambient cooling at 52 degrees Celsius, multi stage filtration advantage and low frequency torque control, advanced air purification and separatory-காக வருது. Amazon அந்த ப்ராடக்ட் rupees 28,990 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.6 score ratings கொடுத்திருக்காங்க based on 443 verified reviews இருக்கு. 9th பிளேஸ்ல லாலிட் 110 ஏசி பத்தி பார்க்க போறோம். லாலிட் split AC with inverter compressor split AC மாடலா தராங்க. desired room temperature and heat load இருக்கு. cool at 52 degrees Celsius ambient temperature சொல்லிருக்காங்க. stabilizer free operation 140 volt to 280 volt வரைக்கும் வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 29,500 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 score ratings கொடுத்திருக்காங்க based on 71 verified reviews இருக்கு. 8th பிளேஸ்ல TCL இருந்து வரக்கூடிய 110 AC பத்தி பார்க்க போறோம். 3-star Wi-Fi AI Ultra Inverter Split AC மாடலா வருது. AI Ultra Inverter Compressor Technology கொடுத்திருக்காங்க. Air temperature from 27 degrees Celsius to 18 degrees Celsius in 30 seconds குள்ள சேஞ்ச் ஓவர் ஆயிடும். Titan Gold evaporator and condenser கொடுத்திருக்காங்க. Amazon இந்த ப்ராடக்ட் rupees 28,590 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.2 score ratings கொடுத்திருக்காங்க based on 102 verified reviews இருக்கு. 7th பிளேஸ்ல கோத்ரேஜ்ல இருந்து வரக்கூடிய 110 AC பத்தி பார்க்க போறோம். 3-star inverter copper split AC மாடலா வருது. மீடியம் சைஸ்டு ரூம் up to 150 square feet வரைக்கும் வரும். ட்ரை ஃபில்டர் ஏர் பியூரிஃபிகேஷன் சிஸ்டம், ஆன்டி பாக்டீரியல் ஃபில்டர், ஆக்டிவ் கார்பன் ஃபில்டர் தராங்க. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 29,989 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 score ratings கொடுத்திருக்காங்க based on 205 verified reviews இருக்கு. 6th பிளேஸ்ல Whirlpool 110 AC பத்தி பார்க்க போறோம். suitable for small sized room 110 square feet
ஏசி மாடலா வருது. மீடியம் சைஸ்டு ரூம் அப் டு 150 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் வரும். இன்டெலிஜென்ட் சென்சார் இன்வெர்டர் டெக்னாலஜி, ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷன் 145 வோல்ட் டு 290 வோல்ட் வரைக்கும் தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் ரூபீஸ் 30,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 863 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல IFB 110 AC பத்தி பார்க்க போறோம். 110 3-star twin inverter split AC மாடலா தராங்க. மீடியம் சைஸ்டு ரூம் அப் டு 150 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் வரும். கூலிங்கை பொறுத்த வரைக்கும் 3500 வாட்ஸ் அண்ட் நாய்ஸ் லெவல் 30 dB வரைக்கும் வருது. கம்ஸ் வித் ஹியூமிடிஃபையர் அண்ட் டஸ்ட் ஃபில்டர் தராங்க. அமேசான் இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 31,980 ரூபீஸ்க்கு செல் பண்றோம். 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 17 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Toshiba 110 இன்வெர்டர் AC பத்தி பார்க்க போறோம். ஸ்பிளிட் AC மாடல் இது. மேஜிக் காயில் அண்ட் செல்ஃப் கிளீனிங் மாடலா தராங்க. 10% இன்க்ரீஸ்டு ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் சர்ஃபேஸ், ஆக்டிவ் கார்பன் கேட்சின் ஃபில்டரும் இருக்கு. அமேசான் இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 34,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 4 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல ப்ளூ ஸ்டார் 110 AC பத்தி பார்க்க போறோம். 100% காப்பர் கண்டென்சர் AC மாடல், செல்ஃப் கிளீன் டெக்னாலஜி அண்ட் ஈகோ மோட், ஆட்டோமேட்டிக் 4D ஸ்விங் அண்ட் கம்ஃபோர்ட் ஸ்லீப், ஆன்டி கரோசிவ் ப்ளூ ஃபின்ஸ் ஃபார் ப்ரொடக்ஷனுக்காக வருது. அமேசான் இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 37,990 ரூபீஸ்க்கு செல் பண்றோம். 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 83 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல Hitachi 110 AC பத்தி பார்க்க போறோம். வேரியபிள் ஸ்பீட் கம்ப்ரஸர் அண்ட் அட்ஜஸ்டபிள் பவர் தராங்க. சூட்டபிள் ஃபார் ஸ்மால் சைஸ்டு ரூம் அப் 110 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் வரும். ஆனுவல் எனர்ஜி கன்சப்ஷன் 585.85 யூனிட்ஸ் வரைக்கும் தராங்க. 100% இன்னர் க்ரூட் காப்பர்டிவா வருது. அமேசான் இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 38,699 ரூபீஸ்க்கு செல் பண்றோம். 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 4 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல Panasonic 110 AC பத்தி பார்க்க போறோம். 5-star Wi-Fi inverter split air conditioner மாடலா தராங்க. Shield Blue anti corrosion technology, annual power consumption 576.26 kWh வரும். வாய்ஸ் கண்ட்ரோல் அண்ட் ஸ்மார்ட் டயக்னோசிஸ் ஃபீச்சரும் தராங்க. அமேசான் இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 41,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 31 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ஸ்பிளிட் இன்வெர்டர் AC மாடல் எல்லாத்தையும் அமேசான்ல தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே பின் பண்றேன். வேணும் அப்படின்னு ஆஃப் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. பட் அமேசான்ல இருக்க சேம் பிராண்ட் சேம் ப்ராடக்ட் சில இது சேஞ்சஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அதையும் தாராளமா வேணும் அப்படின்னு ஆஃப் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோட சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you. Have a nice day.